Hey guys, இன்னைக்கு 2025 மாடல் கேடிஎம்மோட டியூக் 200 இந்த நேக்கட் ஸ்ட்ரீட் ஃபைட்டரோட ஒரு ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த டியூக் 200 பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு பெஸ்ட்டான விஷயம் இதோட டிசைன் அப்படின்னு சொல்லலாம். ஸோ டியூக் 200 இந்த 2025 மாடலில் ஆரஞ்சு கலர் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ 3 கலர் அவைலபிளாக இருக்குங்க. ஸோ ஒயிட், சில்வர், அப்புறம் ஆரஞ்சு அப்படின்னு சொல்லிட்டு 3 கலர் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் இந்த ஆரஞ்சு கலர் கேடிஎம்மோட ஐகானிக்கான கலர், டெஃபினட்டாக ஒரு பெஸ்ட்டான கலர் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இதில் பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப அக்ரெசிவான ரைடிங் எர்கனாமிக்ஸ் தான் கொடுத்துருப்பாங்க. நீங்கள் கேடிஎம்மோட டியூக் மாடல்ஸ் எல்லாமே எடுத்திங்கன்னா டிசைன் வைஸ் எர்கனாமிக்ஸ் வைஸ் பார்த்திங்கன்னா ரொம்ப அக்ரெசிவான அந்த ஒரு ரைடிங் எர்கனாமிக்ஸ் இருக்கும். அண்ட் அட் த சேம் டைம் பார்த்திங்கன்னா பைக்கோட லுக்காக இருக்கட்டும், ஸோ ஓவராலாக அந்த க்ரிப்பாக இருக்கட்டும், பைக்கில் இப்போ பார்த்திங்க அப்படின்னா எல்இடி ஹெட்லைட்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த எல்இடி ஹெட்லைட்ஸ் ப்ரீவியஸ் வெர்ஷனோட டியூக் 250 இந்த 6 பேக் எல்இடி வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ சேம் 6 பேக் எல்இடி வந்து இந்த டியூக் 200 இப்போ கொடுத்துருக்காங்க. ஸோ 2025 மாடலில் அட் த சேம் டைம் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா எல்இடி டெயில் லைட் வந்து கொடுத்துருக்காங்க, எல்இடி இண்டிகேட்டர்ஸ், எல்இடி ஹெட்லேம்ப் அப்படின்னு சொல்லிட்டு லைட்டிங் செக்ஷன் எல்லாமே எல்இடியில் வந்து அவைலபிளாக இருக்குது. இப்போ இந்த பைக்கோட பில்டு குவாலிட்டி, ஸோ நிறைய பேர் சொல்கிறது கேடிஎம் பில்டு குவாலிட்டி சரியில்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. பட் உங்களுக்கு பில்டு குவாலிட்டியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஸ்டீலில் தான் கொடுத்துருக்காங்க. இதுவும் ஸ்டீலில் தான் இருக்குது. ஃபியூல் டேங்க்கும் பார்த்திங்க அப்படின்னா சூப்பராக இருக்குது. ஸோ ஃபியூல் டேங்க் வந்து ரொம்ப அக்ரெசிவாக இருக்கிறதுக்கு காரணம் என்னென்னா, கார்னரிங் பண்ணும்போது உங்களுக்கு ரைடருக்கு இங்கே கிரிப் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த இடத்துல வந்து ரொம்ப உங்களுக்கு எர்கனாமிக்ஸ் வந்து ரொம்ப ஒரு மாதிரி இந்த இடத்துல வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ சீட்டை பொறுத்த வரைக்கும் 830 mm சிங்கிள்ஸ், அதாவது பார்த்திங்கன்னா சீட் வந்து ஹைட் வந்து கொடுத்துருக்காங்க டைமென்ஷன்ஸை பொறுத்த வரைக்கும். அண்ட் உங்களுக்கு ஃப்ரேம்ஸ், சேசஸ் அப்படின்னு பார்க்கும்போது ஸ்டீல் ட்ரீல்ஸ் ஃப்ரேம் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க டியூக் 200ல். ஸோ பார்த்தீங்கனாலே நல்லா தெரியும் எப்படி பேக் பண்ணியிருக்காங்க இன்ஜின் கேசஸ் அப்படிங்கிறது. ஸோ இன்ஜினை பொறுத்த வரைக்கும் பெஸ்ட்டான விஷயம் பார்த்திங்க அப்படின்னா இந்த பைக்கில் உங்களுக்கு இந்த கேசிங் அண்ட் இந்த ஒரு பிளாக் அப்படிங்கிறது புதுசாக கொடுத்துருக்காங்க. இன்ஜினுமே வந்து பார்த்திங்கன்னா சூப்பரான இன்ஜின், 199.8 cc சிங்கிள் சிலிண்டர் இன்ஜின் தான் கொடுத்துருக்காங்க. அண்ட் இந்த இன்ஜினை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 26 ஹார்ஸ் பவர் வந்து தாராளமாக ப்ரொடியூஸ் பண்ண முடியும், 19.5 நியூட்டன் மீட்டர் டார்க் வந்து ப்ரொடியூஸ் பண்ண முடியும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அட் த சேம் டைம் பார்த்திங்கன்னா 6 ஸ்பீட் கியர் பாக்ஸ் அவைலபிளாக இருக்குது. அண்ட் இந்த பைக்கோட மைலேஜ் டெஃபினட்டாக ஒரு 35 km/லிட்டர் மைலேஜ் தாராளமாக கொடுக்கும். எர்கனாமிக்ஸில் அதாவது பார்த்திங்கன்னா ஒரு எக்கானமியில் நீங்கள் ரைட் பண்ணால் மட்டும்தான் கிடைக்கும். அதே மாதிரி டாப் ஸ்பீட் 130 அந்த மாதிரி டாப் ஸ்பீட் வந்து போக முடியும். அண்ட் இந்த பைக்கோட முக்கியமான விஷயம் இந்த பைக்கோட டயர்ஸ் அப்படின்னு சொல்லலாம். ஸோ டயர்ஸை பொறுத்த வரைக்கும் 17 இன்ச்சில் நல்ல ஒரு பெஸ்ட்டான ரேடியல் டயர்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. அது கூட உங்களுக்கு 17 இன்ச் அலாய் வீல்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அலாய் வீல்ஸோட கலருமே பார்த்திங்கன்னா பைக்கோட கலருக்கு சேமாக தான் கொடுத்துருக்காங்க. ஸோ பார்க்குறதுக்கு ரொம்ப கான்ட்ராஸ்டிங்காக நல்லாயிருக்கு. ஸோ நல்ல ஒரு பெஸ்ட்டான டயர்ஸ். டயரோட சைஸ் 110/70 செக்ஷன் டயர் ஃப்ரண்ட்டில் கொடுத்துருக்காங்க. ஸோ டிஸ்க் பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு இதில் ரொம்ப பெரிய டிஸ்க் தான், 320 mm தான் சிங்கிள் டிஸ்க் வந்து கொடுத்துருக்காங்க ஃப்ரண்ட்டில். ஸோ பார்த்திங்கனாலே தெரியும். ஸோ 320 mm சிங்கிள் டிஸ்க் வந்து அவைலபிளாக இருக்குது ஃப்ரண்ட்டில். அண்ட் அப்படியே நம்ம இங்கே வந்தோம் அப்படின்னா இது வந்து கூலண்ட், ஸோ லிக்விட் கூலிங் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கான ரேடியேட்டர் வந்து இங்கே அவைலபிளாக இருக்குது. அண்ட் கிராஷ் கார்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு இன்பில்ட்டாக உங்களுக்கு ஸ்டாண்டர்டாகவே வந்துடுது கேடிஎம்மை பொறுத்த வரைக்கும். அண்ட் அதே மாதிரி உங்களுக்கு இந்த பக்கம் பார்த்தோம் அப்படின்னா ஃப்ரேம்ஸ் நல்லாயிருக்கு. சஸ்பென்ஷன் செட்டப் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது இந்த டியூக் 200 பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 43 mm யூஎஸ்டி ஃப்ரண்ட் ஃபோக்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஃப்ரண்ட்டில் யூஎஸ்டி ஃப்ரண்ட் ஃபோக்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. டெஃபினட்டாக என்ன மாதிரியான ஒரு சுச்சுவேஷன்லையும் நீங்கள் ஸ்மூத்தான ஒரு ரைடை வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண முடியும். ஃப்ரண்ட்டில் 43 mm யூஎஸ்டி ஃப்ரண்ட் ஃபோக்ஸ் அவைலபிளாக இருக்குது. அதே மாதிரி ரியரில் பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு ரியரில் மோனோ ஷாக் சஸ்பென்ஷன்ஸ் WP அபெக்ஸில் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுவும் அட்ஜஸ்டபிள் தான். ஸோ உங்களால் அட்ஜஸ்ட் பண்ணிக்க முடியும் உங்களோட வெயிட்டுக்கு தகுந்த மாதிரி. ஸோ WP அபெக்ஸ் வந்து மோனோ ஷாக் சஸ்பென்ஷன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் சேசஸ் நான் முன்னாடி சொன்ன மாதிரி ஸ்டீல் ட்ரீல்ஸ் ஃப்ரேம் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. அண்ட் சீட்டோட ஹைட்டும் 830 mm வந்து அவைலபிளாக இருக்குது. ரைடருக்கு ரொம்ப ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். டியூக் 200ல் பில்லியனுக்குமே ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்குங்க. நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும் சீட்டோட அந்த வித் அண்ட் லென்த் எவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரைடரும் பில்லியனும் ஈஸியாக வந்து இந்த பைக்கில் ரைட் பண்ணலாம். அண்ட் முக்கியமான விஷயம் இதில் வந்து பார்த்திங்கன்னா சாரி கார்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா பியூட்டிஃபுல்லாக கொடுத்துருக்காங்க. அண்ட் மட் கார்டு வந்து ரியரில் அவைலபிளாக இருக்குது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த பைக்கோட பில்டு குவாலிட்டி ஸோ டெஃபினட்டாக சூப்பராக இருக்குதுன்னு தான் நான் சொல்லணும். ஸோ பில்டு குவாலிட்டி நல்லா இருக்குது. ஸோ இந்த கிரிப் எல்லாமே நம்ம எங்கேருந்து வந்ததுன்னு நமக்கு தெரியும், பஜாஜோட அதே கிரிப் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ மிரர்ஸ், ஆஃப்கோர்ஸ் இந்த மிரர்ஸ் டெஃபினட்டாக பெஸ்ட்டான மிரர்ஸ் தான். அண்ட் அப்படியே நம்ம பின்னாடி வந்தோம் அப்படின்னா டெயில் செக்ஷன், டெய்லையுமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எல்இடி
டெயில் செக்ஷன் தான் கொடுத்துருக்காங்க. இண்டிகேட்டர்ஸுமே எல்இடி தான் இருக்குது, அதையும் நம்ம பார்க்கலாம். அண்ட் உங்களுக்கு பெஸ்ட்டான விஷயம் இந்த பைக்கோட லுக் அப்படிங்கிறது ரொம்ப பெஸ்ட்டாக இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லணும். இப்போது கிளஸ்டர் எப்படி இருக்குது, லைட்டிங் செக்ஷன் எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்கலாம். ஸோ கிளஸ்டரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப பியூட்டிஃபுல்லான கிளஸ்டரை வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ பார்த்தீங்கனாலே தெரியும். ஸோ இந்த கிளஸ்டர் நீங்கள் பேசிக்காக ஆன் பண்ணும்போது இப்படி தான் இருக்கும். இதில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டான விஷயம் என்ன இருக்கும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். இந்த பைக்கில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ட்ரிப் 2.2 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. ஆவரேஜ் ஸ்பீடு, பேட்ரி வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிறது தெரியும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஏபிஎஸ் வந்து ரோட் மோடில் இருக்கா, அதாவது ரைடிங் மோட் ரோட்டில் இருக்கா இல்லை ஸ்ட்ரீட்டில் இருக்கா அப்படிங்கிறது நீங்கள் பார்த்துக்க முடியும். அண்ட் ஆர்பிஎம் மீட்டர் வந்து அவைலபிளாக இருக்குது. ஏபிஎஸோட லைட் ஆனில் இருக்கா இல்லைன்றதெல்லாம் நீங்கள் ஈஸியாக பார்த்துக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நேவிகேட் பண்ணுறதுக்கு ஸ்விட்ச் கியர்ஸ் வந்து இங்கே ஸ்கொயர் ஷேப்பில் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஸ்கொயர் ஷேப்பில் கொடுத்துருக்கக்கூடிய ஸ்விட்ச் கியர்ஸ் பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ளே நமக்கு ஒரு 4 ஸ்விட்ச் கியர்ஸ் இருக்குது. ஸோ இதை வச்சு தான் நம்ம நேவிகேட் பண்ண முடியும் இங்கே. ஸோ இங்கே நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும். ஸோ இதுதான் பேசிக்கான இன்ஃபர்மேஷன்ஸ். இதை நீங்கள் இது வந்து ஓகே பண்ணுற பட்டனும் கூட 2 டைம் ஓகே பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு மோட்டார் சைக்கிளோட இன்ஃபர்மேஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா பைக் இப்போது என்ன மோடில் ஏபிஎஸ் இருக்குது, ஏபிஎஸ் வந்து பார்த்திங்கன்னா ரோட்டில் இருக்குது. இதை வந்து நம்ம மாற்றணும் அப்படின்னா இதில் போயிட்டு நீங்கள் சூப்பர் மோட்டோ ஏபிஎஸ், ரேரில் இருக்கக்கூடிய ஏபிஎஸ் வந்து உங்களால் கட் பண்ணிக்க முடியும். இன்கேஸ் ஏதாவது நீங்கள் ஸ்டண்ட் பண்ணுறீங்க அப்படின்னா ஃப்ரண்ட்டில் இருக்கக்கூடிய ஏபிஎஸ் மட்டும்தான் ஒர்க் ஆகும். அதே மாதிரி இப்போ நீங்கள் பின்னாடி வர்றீங்க, பின்னாடி வந்துட்டு இப்போ பைக்கோட இன்ஃபர்மேஷன்ஸ் நம்ம பார்க்கலாம். பைக்கோட இன்ஃபர்மேஷன் அப்படின்னா கூலண்ட்டோட டெம்பரேச்சர் என்ன இருக்குது, ஃபியூல் ரேஞ்ச் எவ்வளோ போகும், பேட்டரியோட அந்த ஒரு பர்சன்டேஜ் எவ்வளோ இருக்குது, அண்ட் ஓடோமீட்டர் எவ்வளோ ஓடி இருக்குது, சர்வீஸ் இன்னும் எவ்வளோ பண்ணோம், இன்னும் டியூ டு 998 கிலோமீட்டர்ஸ் இருக்குது. இதோட டேட் எல்லாமே உங்களால் வந்து பார்த்துக்க முடியும். அண்ட் வார்னிங்ஸ், இன்கேஸ் ஏதாவது ப்ராப்ளம் இருக்குது பைக்கில் அப்படின்னா அதோட வார்னிங்ஸும் உங்களால் இந்த இடத்துல பார்த்துக்க முடியும். அண்ட் அப்படியே பின்னாடி வந்தீங்கன்னா இந்த இடத்துல உங்களுக்கு ட்ரிப் மீட்டர், ட்ரிப் மீட்டர் எவ்வளோ இருக்குது 1 and 2ல் நீங்கள் அப்படின்னு பார்த்துக்கலாம். கீழே வந்து பார்த்தீங்கன்னா நேவிகேஷன் இருக்குது. பட் நீங்கள் இது வந்து மொபைல் ஃபுல்லாக கனெக்ட் பண்ணால் மட்டும்தான், ஜிபிஎஸ் வந்து கனெக்ட் பண்ணால் மட்டும்தான் ஜிபிஎஸ் ஒர்க் ஆகும். அதே மாதிரி இதுக்கு மேலே இருக்கிற மியூசிக்குமே பார்த்தீங்கன்னா உங்களால் உங்கள் ஃபோனை கனெக்ட் பண்ணிட்டீங்க ப்ளூடூத்தில் அப்படின்னா நீங்கள் யூஸ் பண்ணிக்க முடியும். இப்போது செட்டிங்ஸ் நம்ம வந்திருக்கோம். செட்டிங்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பெஸ்ட்டான விஷயம் வந்து இதில் நிறைய விஷயம் கொடுத்துருக்காங்க. இதில் என்னென்னன்றதை நம்ம பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா செலக்ட் பண்ணுறதுக்கு எப்படி நீங்கள் செலக்ட் பண்ணணும் அப்படிங்கிறத சும்மா ஒரு ஓவர்வியூ மாதிரி கொடுத்துருக்காங்க. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா கனெக்டிவிட்டி நீங்கள் ப்ளூடூத் ஆன் பண்ணிவிட்டு நீங்கள் இந்த இடத்துல வந்து உங்களால் வந்து ப்ளூடூத்தை கனெக்ட் பண்ணிக்க முடியும். ப்ளூடூத் கனெக்ட் பண்ணிட்டீங்கன்னா மியூசிக் ஆன் அண்ட் ஆஃப் பண்ணிக்க முடியும். அதே மாதிரி ஃபோனை நீங்கள் கனெக்ட் பண்ணிங்கன்னா மொபைல் வர்ற கால் டிஸ்பிளே வந்து பண்ண முடியும். கால் பண்ணாங்க அப்படின்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும், எஸ்எம்எஸ் அலர்ட்ஸ் உங்களால் பார்க்க முடியும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஹெட்செட்டோட பேர் பண்ணிக்க முடியும். ஸோ இந்த மாதிரி நிறைய ஆப்ஷன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இப்போது கீழே பார்த்தீங்கன்னா ஷிஃப்ட் லைட்டு, ஸோ இதை வந்து உங்களால் மாற்றிக்க முடியும். ஸோ இது பார்த்தீங்கன்னா ஷிஃப்ட் லைட் மெனு இஸ் நாட் அவைலபிள் பிலோ 1000 கிலோமீட்டர்ஸ். ஸோ 1000 கிலோமீட்டர் ஓடினதுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு இந்த ஷிஃப்ட் லைட்டை வந்து உங்களால் வந்து சேஞ்ச் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது கீழே கிளாக் அண்ட் டேட் இதை வந்து உங்களால் மாற்றிக்க முடியும். ஸோ இந்த மாதிரி நிறைய ஃபங்க்ஷன்ஸ் இருக்குது. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா நான் முன்னாடி சொன்ன மாதிரி கால், ஆடியோ, நேவிகேஷன், ரிமோட் கண்ட்ரோல் மோட் எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஸோ ஓவராலாக இந்த 5 inch எல்சிடி கிளஸ்டரை பொறுத்த வரைக்கும் டெஃபினட்டாக ஒரு யூஸ்ஃபுல்லான கிளஸ்டர் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னாலே தெரியும் எவ்வளோ பெரிய கிளஸ்டராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ இந்த பைக்கோட லைட்டிங் செக்ஷனுக்கு நம்ம வரலாம். ஸோ லைட்டிங் செக்ஷனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா லைட்டிங் செக்ஷனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாடலோட லைட்டிங் செக்ஷன் 6 pack எல்இடி அப்படின்னு சொல்லுவாங்க. இது போன வெர்ஷன் டியூக் 250ல் கொடுத்த அதே ஹெட்லைட் தான். எல்இடி டிஆர்எல்ஸ் வந்து பார்த்திங்கன்னா சேமாக தான் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது. 6 pack எல்இடி, இந்த பக்கம் 3 எல்இடி இருக்குது, இந்த பக்கம் 3 எல்இடி இருக்குது. எல்இடி ஹெட்லைட்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அட் த சேம் டைம் உங்களுக்கு எல்இடி இண்டிகேட்டர்ஸுமே வந்து அவைலபிளாக இருக்குது. ஸோ ஓவராலாக லைட்டிங் செக்ஷன் டெஃபினட்டாக ஒரு பெஸ்ட்டான ஒரு பைக் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். ஸோ பிரைட்டர்ஸுமே வந்து பார்த்திங்கன்னா பெஸ்ட்டாக இருக்குது. பில்டு குவாலிட்டி டெஃபினட்டாக கேடிஎம்மில் பெஸ்ட்டாக இருக்கும். ஸோ ஃப்ரண்ட் அண்ட் ரியர் உங்களுக்கு நல்ல ரேடியல் டயர்ஸ் இருக்குது. டியூவல் டிஸ்க் பிரேக், டியூவல் சேனல் ஏபிஎஸ் வந்து இந்த பைக்கில் கொடுத்துருக்காங்க. டெஃபினட்டாக பெஸ்ட்டான பைக். இந்த பைக்கை நீங்கள் கண்டிப்பாக ரைட் பண்ணலாம். ஸோ 2 lakh rupees எக்ஸ் ஷோரூம் ப்ரைஸ் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது பேஸ் மாடல் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ 200cc பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு ஒவ்வொரு ஷோரூமுக்கும் ஒவ்வொரு மாதிரியான ஆன் ரோட் ப்ரைஸ் வரும். அதனால தான் நான் ஆன் ரோட் ப்ரைஸ் எந்த ஒரு வீடியோலையும் சொல்கிறதில்ல. ஏன்னா couple of thousand பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆன் ரோட் ப்ரைஸில் வந்து மொரர்லெஸ் இருக்கும் ஒவ்வொரு ஷோரூமுக்கும், டிரான்ஸ்போர்ட்டேஷன் சார்ஜுக்கு தகுந்த மாதிரி.
ஸோ இந்த டியூக் 200 பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அண்ட் உங்களுக்கு இந்த டியூக் 200 வந்து பிடிச்சிருக்கா அப்படிங்கிறத இந்த வீடியோவோட கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா வீடியோக்கு லைக் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நிறைய மோட்டார் சைக்கிள் சம்மந்தப்பட்ட வீடியோஸ் நீங்கள் பார்க்கணும்னா நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு